மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதியுடைய நல்ல ஆசியோடு கோவை மாவட்டத்தில் இரண்டாவது முறையாக நடைபெறுகின்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் தலைமை உரையாற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளிலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஆர்விஎஸ் கல்லூரியினுடைய நிர்வாக அரங்காவலர் முனைவர் செந்தில் கணேஷ் அவர்களுக்கும் இங்கே முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, குறிப்பாக இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற வேலைவாய்ப்பு துறையினுடைய துணை இயக்குனர் அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சூலூர் பேரூராட்சியினுடைய தலைவர் திருமதி தேவி மன்னவன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கும், கல்லூரியினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும், இந்த கல்லூரியிலே பணியாற்றுகின்ற சிறப்பை பெற்றிருக்கின்றவர்களுக்கும், வேலைவாய்ப்பு முகாமிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பு வாய்ந்த வேலைவாய்ப்பு முகாமை இரண்டாவது முறையாக, குறிப்பாக மே மாதம் 7ஆம் தேதி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்று இந்த 10 மாத காலத்தில் இரண்டாவது முறையாக கோவை மாவட்டத்தில் நடத்தக்கூடிய வாய்ப்பை தந்த மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏற்கனவே முதல் வேலைவாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ 2700 பேருக்கும் மேற்பட்டோர் வேலை வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய சூழலில் இந்த இரண்டாவது முறையாக நடைபெறுகின்ற, குறிப்பாக இடத்தையும் கொடுத்து இந்த வேலை வாய்ப்பு முகாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கின்ற ஆர்விஎஸ் கல்லூரியினுடைய நிர்வாக அரங்காவலர் முனைவர் செந்தில் கணேஷ் சார் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முகாமிலே பங்கு பெற்றிருக்கின்ற, வேலை வழங்கக்கூடிய நிறுவனங்களை சார்ந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்து, இங்கே வருகின்றவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எடுத்து சொல்கின்ற பொழுது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செங்கல்பட்டு வேலைவாய்ப்பு முகாமில் எடுத்து சொன்ன கருத்தினை இங்கே முன்மொழிந்தார்கள். மாண்பு முதலமைச்சருடைய இலக்கு தமிழகத்தில் படித்தவர்கள் அனைவருக்கும் தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திட வேண்டும், அதுவே சிறந்த ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி என்ற முனைப்போடு தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் வேலைவாய்ப்பு துறையின் சார்பாக முகாம்கள் நடத்தப்பட்டு வேலை தேடுவோருக்கும் வேலை கொடுப்பவர்களுக்கும் ஒரு பாலமாக அரசு இருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த முகாம்களை நடத்திட வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இன்று நம்முடைய சூலூரில் நடைபெறுகின்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ 10,000 பேர்த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பை பெறக்கூடிய சிறப்பான நிகழ்வாக இங்கே தொடங்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 200 நிறுவனங்கள் இதிலே ஏறத்தாழ வேலைவாய்ப்பை வழங்குவதற்காக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வேலை கொடுக்கக்கூடிய அந்த பணியிடங்களையும் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். நான் இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக வைப்பது, நாம் இந்த முகாமிலே வேலை வாய்ப்பை பெறுகின்ற பொழுது ஒருவர் 2 நிறுவனங்களில் பணியாணைகளை பெற்றுவிட வேண்டாம். ஏனென்று சொன்னால், நாம் நன்கு யோசித்து எந்த நிறுவனம் நமக்கு சரியான நிறுவனம் என்பதை தேர்வு செய்து அந்த ஒரு நிறுவனத்தில் மட்டும் நாம் வேலை வாய்ப்புக்கான உத்தரவுகளை பெறுகின்ற பொழுது இன்னொரு நிறுவனத்தில் நாம் பெறக்கூடிய வாய்ப்பை நாம் இன்னொருவருக்கு விட்டு கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்திட முடியும். எனவே நான் கடந்த காலங்களில் பார்த்ததை பெற சில பேர் 2 அல்லது 3 நிறுவனங்களில் அதற்கான உத்தரவுகளை பெற்றுவிட்டு, ஆணைகளை பெற்றுவிட்டு வீட்டிற்கு சென்று எது சிறந்த நிறுவனம் என்பதை அதற்கு பிறகு யோசித்து மற்ற 2 நிறுவனங்களுடைய அந்த ஆணைகளை செயல்படுத்தாமல் விட்டு விடுகின்றோம். இதனால் ஒருவர் அல்லது இருவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை நாம் தவற விட்டு விடுகின்றோம். அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளை நாம் பறித்து விடுகிறோம் என்பதை மனதிலே வைத்து கொண்டு வருகின்றிருக்கின்றவர்கள் ஒரு நிறுவனத்தில் யோசித்து அதற்கான பணியாணைகளை பெற்றிட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்று நடைபெறுகின்ற இந்த வேலைவாய்ப்பு முகாம்கள் மட்டுமல்ல, இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தமிழகத்திலே நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இன்று உலக நாடுகளுக்கு சென்று அதற்கான முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய அந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்ற திட்டங்களை நான் முதல்வன் என்ற அற்புதமான ஒரு சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 10 சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் தொடர்ந்து தன்னுடைய 234 தொகுதிகளும் தன்னுடைய தொகுதியாக நினைத்து ஒரு சேர வளர்ச்சி திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வை இந்த சட்டமன்றத்திலே முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். 6வது வகுப்பு தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே பயிலக்கூடியவர்கள் அதற்கு அடுத்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற பொழுது மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று 10ஆம் வகுப்போடு அரசு பள்ளியிலே முடித்து பாலிடெக்னிக் கல்லூரி அல்லது ஐடிஐ போன்ற படிக்கக்கூடிய அந்த உயர்கல்விக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் அந்த 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே தமிழகத்தை பொறுத்தவரை இது நமது அரசு, நமக்கான முதலமைச்சர் மக்களுக்கான நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த முகாமிலே பங்கு பெற்று முதலமைச்சருடைய நல்ல ஆசியோடு இங்கே வேலை வாய்ப்பு உத்தரவுகளை பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதியுடைய ஆட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த சிறப்பான நிகழ்வை உருவாக்கி இருக்கின்ற வேலைவாய்ப்பு குறிப்பாக இங்கே துணை இயக்குனர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் பாராட்டுக்களை நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்விற்கு இடத்தை கொடுத்து எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கின்ற RVS கல்லூரியினுடைய நிர்வாக அரங்காவலர் அவர்களுக்கும் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களுக்கும் நன்றிகள், வணக்கம்.